வணக்கம். திருக்குறள் அதிகாரம் வான்சிறப்பு. குறள் 16. குறள் விசும்பின் துளிவீழின் அல்லால் மற்றாங்கே பசும்புல் தலை காண்பு அரிது. பொருள்: வானத்திலிருந்து மழைத்துளி வீழ்ந்தால் அல்லாமல் உலகத்தில் ஓரறிவுயிராகிய பசும்புல்லின் தலையையும் காண முடியாது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். திருக்குறள் அதிகாரம் வான்சிறப்பு. குறள் 17. குறள் நெடுங்கடலும் தண்ணீர்மை கொன்றும் தடிந்து எழிலி தான் நல்கா தாகிவிடின். பொருள்: மேகம் கடலிலிருந்து நீரைக் கொண்டு அதனிடத்திலே பெய்யாமல் விடுமானால் பெரிய கடலும் தன் வளம் குன்றிப் போகும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். திருக்குறள் அதிகாரம் வான்சிறப்பு. குறள் 18. குறள் சிறப்பொடு பூசனை செல்லாது வானம் வரக்குமேல் வானோர்க்கும் ஈண்டு. பொருள்: மழை பெய்யாமல் போகுமானால் இவ்வுலகத்தில் வானோர்க்காக நடைபெறும் திருவிழாவும் நடைபெறாது, நாள் வழிபாடும் நடைபெறாது. நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். திருக்குறள் அதிகாரம் வான்சிறப்பு. குறள் 19. குறள் தானம் தவம் இரண்டும் தங்கா வியனுலகம் வானம் வழங்கா தெனின். பொருள்: மழை பெய்யவில்லையானால் இந்த பெரிய உலகத்தில் பிறர் பொருட்டு செய்யும் தானமும் தன் பொருட்டு மேற்கொள்ளும் நோன்புக்கும் தடங்கலாகும். நன்றி. வாழ்க வளமுடன். வணக்கம். திருக்குறள் அதிகாரம் வான்சிறப்பு. குறள் 20. குறள் நீரின்று அமையாது உலகினின் யார் யாருக்கும் வானின்று அமையாது ஒழுக்கு. பொருள்: எப்படிப்பட்டவர்க்கும் நீர் இல்லாமல் உலக வாழ்க்கை நடைபெறாது என்றால், மழை இல்லையானால் ஒழுக்கமும் நிலை பெறாமல் போகும். நன்றி. வாழ்க வளமுடன்.